ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். குளிர்காலம் கம்மியாயிட்டு, வெயில் காலம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது மாரி கிளைமேட் சேஞ்ச் நடக்கும்போது, ஈஸியா எல்லாருக்கும் ஃபீவர் வந்துரும். ஆனா ரீசென்ட்டா ஹாஸ்பிட்டலுக்கு வர ஃபீவர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்ற சைட் எஃபெக்ட்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. அந்த சைட் எஃபெக்ட் என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை வலி, தலைவலி, அப்புறம் கண்ணுலேருந்து அவங்க தண்ணீர் வடிஞ்சுட்டே இருக்கு. இது எல்லாத்தையுமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு நடக்கிற கிளைமேட் சேஞ்ச் தான் காரணம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ஃபீவர் எதனால வருது? இந்த ஃபீவர்லருந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம்? இந்த ஃபீவரால கொரோனா வர வாய்ப்பு இருக்கா? இத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் வாங்க. இந்த கிளைமேட் நீங்க பார்த்தீங்கன்னா, குளிர்காலமும், வெயில் காலமும் சேர்ந்தா மாரி இருக்கும். இதனால தான் நமக்கு அந்த ஃபீவர்லாம் வருது. இந்த ஃபீவர் வரதுக்கான மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளூன்னு சொல்ற ஒரு வைரஸ் தான். இது மாரி ஃபீவர் வந்துச்சுன்னா, நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு பொது மருத்துவர நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டு, கொஞ்ச நாள் நீங்க ரெஸ்ட் எடுத்தாலே, இந்த ஃபீவர் உங்கள்ட்ட ஈஸியா போயிடும். ஆனா, நீங்க இதில முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இந்த மாரி ஃபீவர் வழியா கூட உங்களுக்கு கொரோனா தொற்று வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நெறைய டாக்டர் அட்வைஸ் பண்றாங்க. இந்த ஃபீவர் உங்களுக்கு தொடர்ந்து 2, 3 நாள் இருந்தா, நீங்க கண்டிப்பா கொரோனா டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். முக்கியமா 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த வைரஸ் அவங்கள ஈஸியா அஃபெக்ட் பண்ணும். இந்த ஃபீவர் பார்த்தீங்கன்னா, நீங்க ஃப்ளூன்னு சொல்ற ஒரு வைரஸா தான் பரவுது. ஸோ நீங்க ஓவர் கம் பண்ணணும். இல்ல இந்த ஃபீவர் உங்ககிட்ட வராம இருக்கணும்னா, நீங்க மக்கள் எங்கெல்லாம் அதிகமா இருக்காங்களோ, அந்த இடத்த நீங்க மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுங்க. ஃப்ரீக்வென்ட்டா உங்க ஹேண்ட நீங்க வாஷ் பண்ணிட்டே இருங்க. மேக்ஸிமம் நீங்க வீட்லருந்து வெளிய போறீங்கன்னா, வீட்லருந்து நீங்க தண்ணி எடுத்துட்டு போங்க. வெளிய எங்கேயும் போய் நீங்க தண்ணி வாங்கி குடித்தோ, இல்ல பொது இடத்துல இருக்கிற தண்ணீர் நீங்க குடிச்சாலோ, இந்த ஃப்ளூ ஈஸியா உங்கள அஃபெக்ட் ஆக நெறைய வாய்ப்பு இருக்கு. இது விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணா நம்ம மேக்ஸிமம் சேஃப்டியா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம தண்ணீய சூடு பண்ணி, அத ஆற வச்சு குடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்க விட்டமின் சி எந்தெந்த ஃப்ரூட்ஸ்ல அதிகமா இருக்கோ, அந்த ஃப்ரூட்ஸ் நீங்க அதிகமா சாப்பிடுங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ நீங்க ஃபாலோ பண்ணி, அந்த ஃப்ளூ உங்ககிட்ட வராம, உங்கள நீங்களே பாதுகாத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம இந்த கொரோனா டைம்ல ஹெல்த் வைஸும் சரி, ஃபைனான்ஷியல் வைஸும் சரி, ரொம்ப ரொம்ப அடிபட்டுருப்போம். இதுக்கப்புறமும் நம்மளுக்கு எதுவும் நடக்காம, நம்மளே தான் பார்த்துக்கணும். தேங்க் யூ.